அந்த காலத்து வந்து அட்டுக்கல் பார்ப்போம். இது வந்து இந்த குச்சி எடுத்து இப்படி வந்து குத்துவாங்க. நங்க நங்க நங்கன்னு சொல்லி இப்படி குத்தி அப்படியே வந்து மாவுலாம் வந்து இது பண்ணுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அம்மிக்கல். ஸோ இந்த அம்மிக்கல் வந்து இப்படி இப்படி சுற்றணும். சுத்த உங்களுக்கு வந்து இது நைஸாக அரைச்சிரும். அதுக்கப்புறம் உரல் இருக்குது. ஸோ இதில் பார்த்திங்கன்னா ரொம்ப மிக்ஸி மாதிரி அப்படியே இது இப்படி இப்படி சுற்றணும். இப்படி சுற்ற இங்கே வந்து இது போடுவாங்க, அந்த பவுடர். அது வந்து அப்படியே பவுடர் ஆகிரும் வெளில வரப்போ. இதெல்லாம் வந்து லக்ஷ்மி விலாஸ்ன்ற ஹோட்டலில் இருக்குது, சிதம்பரம் பக்கம்.